ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு ஹெச்ஆர் தமிழன். கைஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கேம் ப்ளே தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம போயிட்டு இருக்கிறேன் கைஸ். போயிட்டு இருக்கும்போது எப்பவுமே நீங்கள் வந்து இந்த இடத்துல நிற்காதீங்க. நான் நிற்கிற மாதிரி சுடாதீங்க. ஏன்னா எதிரில் வந்து என்ன மாதிரி ஆளுங்க இருந்தாங்கன்னா அடிச்சு போடுவாங்க. ஸோ கைஸ், உங்களுக்கு வந்து கிளாஸ் கோட் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். ஓகே, இப்போ வந்து அந்த பக்கம் சைடு எனிமி 2 பேர் ஏறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க எப்படி ரெட் கலர்ல இருக்குது. ஓகே, நம்ம ஆளை எச்சடை போட்டு முடிச்சிட்டானுங்களா. செகண்ட் போடு ஓபி. ஓகே, இன்னொருத்தக்குறான் வரான் பாரு. முந்திரி கொட்டையிடா, வாடா ரிவே பண்ணு. முடிஞ்சா ரிவே பண்றா. டே முடிஞ்சா பண்றான். அங்கே போட்டு இவர் ரிவே பண்ணிட்டு வராமா. ஏதோ டீம்மேட்டா பண்ணுங்க பாக்குது. நம்ம ஆளு வேற கருமா ஏறி போய் அடிச்சுனா கைஸ். இந்த மாதிரி நான் ரேண்டமாக தான் வந்து நீங்களாம் ரேண்டமாக தான் வந்திருந்தாங்க கைஸ். நேற்று போட்ட வீடியோ வந்து நாங்கள் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் ஆடி இருந்தோம், ஃப்ரெண்ட்ஸ் கூட. அதனால் நாங்கள் சொல்கிறது வந்து கேட்டிருக்கோம். ஓகே, ஸோ ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம இவங்க தூக்கி போகிறோம். நம்ம வந்து இப்போ தூக்குறோம். இப்போ வந்து தூக்கிட்டு இருக்கிறோம். ஒன்றும் முடியல. ஒருத்தனர் நாக் பண்ணிட்டான். ஓகே, இப்போ நம்ம தூக்கிட்டு இருக்கிறோம். இவனுக்கு வந்து உழுகவே மாட்டேங்கிறாரு, ஏன்னு தெரியல. இவனுக்கு மட்டும் ஏதோ மாய மந்திரம் எது வச்சிட்டானான்னு தெரியல. இவனுக்கு எச்சாட்டே உழுக மாட்டேங்குது, ஏன்னே தெரியல. ஓகே கைஸ், இப்போ வந்து இந்த மேட்சை முடிச்சுட்டு இப்போ வந்து ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து வெற்றி ஆகிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா செகண்ட் மேட்ச்சில் டஸ்டிகில் வாங்க போகிறோம். வாங்கியாச்சு கைஸ். இங்கே எல்லாம் ஸ்பீட் பண்ணிட்டோம் கைஸ். எனக்கே கோவம் வருது இதெல்லாம் பார்த்தா கைஸ். இப்போ வந்து டஸ்டிகில் வந்து எடுத்துட்டோம். 3 குளோவால் இருக்குது. எவன் வந்தாலும் மண்டை உடைக்கலாம். டே வாங்கடா ஒருத்தர் நிற்கிறோம். ஒரு போடு ஓபி கைஸ். இன்னொருத்தன் அடிக்கணும். இன்னொருத்தன் ரே பண்ணுற கசாமி வர சாவு. வாட்டா மாய மந்திரம். ஐயோ, இந்த உங்க வேற விழுக மாட்டேங்குது. போடுங்க அவளை. டேய், நீ ஸ்ட்ரைட்டாக வந்து அடிக்கணும். சுற்றி போகிறேன்டா. போடா. நீ வெளியே வந்து பாரு, அடிக்கிற. வெளியே வா வரண்டா வாடா, வெளியே வாடா. டே வெளியே வாடா, நீ வாடா. டே நீ ஒரு பிளேயராக இருந்தா வாடா. டே நாங்கெல்லாம் ப்ரோ பிளேயருக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லி கொடுக்குறீங்களா? செத்து போயிட்டான் பாவி. அந்த இடத்துல நாக்காய்க்கணும்னு தெரியல கைஸ். தெரியல. ஓகே, இந்த மேட்ச் நம்ம M10 வாங்க போகிறோம். M10 + ஒரு குளோவால் வாங்க போகிறோம். என்னடா இது நம்ம கிட்ட. ஓகே, இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்குறோம் கைஸ். நான் ஹெட்ஷாட் மட்டும் எனக்கு அடிச்சுன்னு நினச்சிக்காதீங்க. எனக்கு அழுத்து பிடிக்கவும் தெரியாது. எப்படி நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஓப்பையாக அழுத்துவேன் கைஸ். இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ஹெட்ஷாட் பார்த்தீங்கன்னா நக்கிரும். ஏன்னா நீங்கள் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணால் தான் இந்த மாதிரி நேரத்தில் அடிக்க முடியும். ஏன்னா நான் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அடிக்கலாம், பிரச்சனை இல்லை. M8 வச்சுருந்து அடிச்சிருப்பேன். ஓகே கைஸ், தூக்கம் பாருங்கள். ஒன் டவுன் கைஸ். நான் வந்து ஜோட்டா வச்சுக்கிறதுனால எனக்கு வந்து அடிக்க தோடு 10 12 HP ஏறும்னு நினைக்கிறேன் ஒரு அடிக்கு. ஓகே கைஸ், நீங்கள் இதே இருந்துச்சு நீங்கள் வச்சுக்கோங்க. இன்னொருத்த வந்துட்டாங்க கைஸ். இவனையும் அழுத்திட்டு நீங்கள் பாருங்கள். எனக்கு வந்து காவாசி தான் இப்போ 3/4 ஹெல்த் ஏறிச்சு. பாதி ஹெல்த் ஏறிச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம 2 பேர்த்துக்கு கில் அடிச்சாச்சு. நான் இன்னும் 2 பேர் இருக்கிறானுங்க. 2 பேர் வந்தாங்கன்னாவே போதும். இன்னும் 2 பேர் எங்கே காணது தெரியல கைஸ். இப்போ நம்மக்கிட்ட 5 குளோவால் இருக்குது. அவங்ககிட்ட இந்த எல்லா குளோவாலையும் பிடிங்கியாச்சு. அவன் எங்கேயோ வீட்டு மேலே அடிச்சுட்டுக்கிறான். போவான் இங்கேருந்து அடிச்சிட்டான்னு என்ன பண்ணுறது. 5 குளோவால் இருக்குது. 5 குளோவால் வச்சு என்ன பண்ணுவேன். டே மாப்பிள்ளைங்களா, முடிச்சுங்களா? முடிச்சுட்டாங்களாடுங்க. ஆனால் இங்கே தான் இருப்பாங்க கைஸ். கடைசியில் எப்படி இங்கேருந்து வந்தான்னு தெரியல. வீட்டுக்குள்ளே உட்காந்து தெரியல. சரி, இந்த குளோவால் உடைப்போம். இந்த இடத்துல எல்லாம் ஸ்பீட் பண்ணி விட்டுருன்னு நினைக்கிறேன். எஸ், ஓகே, நம்ம ஸ்பீடாகவே பேசுவோம். இப்போ வந்து நம்ம இது வீட்டுக்குள்ளே போகிறோம். இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற நான் தேடி பார்த்துட்டு அப்புறம் எங்கே போய் பார்த்தா நம்ம டீம்மேட் வந்து அடி வாங்குறான். ஓ நோ, நம்ம போய் காப்பாற்ற வேண்டாமா? போடுங்க வேலை தூக்கடச்சடு. ஆனால் கைஸ், சிட்டப் என்ன சொல்லுங்கள். நான் சிட்டப் என்ன சொல்லி தரேன். இந்த சிட்டப் வந்து நீங்கள் 3 ஹேண்டில் போடலாம். 3 ஹேண்ட் ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ஓகே, தேர்டு பாயிண்ட்டு. தேர்ட் ரவுண்டு. சாரி கைஸ், ஹாய் கொளருது. ஒருத்தர் வந்து
முந்தா நேற்று போட்ட வீடியோவில் வந்து என்னமோ கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து கைஸ் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தது எனக்கு புரியல. நீங்கள் இன்னொரு தடவை கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு தெரியும். நீங்கள் ஏதோ டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் போட்டிங்கன்னு நினைக்கிறேன். நான் 31 சப்ஸ்கிரைபர் தான், பெரிய சப்ஸ்கிரைபர் இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறேன். பார்ப்போம், ஏறுன்னு ஒரு நம்பிக்கையில் போட்டுக்கிறோம். கைஸ் உங்களுக்கு வந்து லைவ் வந்து எத்தனை ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு போடலான்ட்டு இருக்கிறோம். ஆனால் எப்போ லைவ் வந்து போட முடிஞ்சால் போடுறேன். ஏன்னா 1000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே தான் லைவ் போட முடியும்னு சொல்கிறாங்க. நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நாளைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு இல்லை பேச விடுங்கடா. யாரானுக்கோ 5 டேமேஜ் வாங்குறானுங்க. போட்டான்டா. என்னடா இப்படி ஒரு பாம்பு கிரியேட் இருக்கானுங்க. டேமேஜ் வந்துருச்சு காய்ஸ். இந்த மேட்ச் சுற்றி லால் போகிறதுக்கு பாம்பு அக்யூரசி பண்ணல முடிச்சிட்டேன். ஸோ சார் கைஸ் 3-1 ஜெயிச்சிருந்தா நேற்றுக்கு வீடியோ முடிச்சு நான் போயிட்டே இருந்திருக்கலாம். என்ன பண்ணுறது, இன்னும் மொத்தம் 8 நிமிஷத்துக்கு 2 மேட்ச் ஜெயிப்பானுங்க காய்ஸ். இந்த மேட்ச் பார்க்கலாம் காய்ஸ். இப்போவே நீங்கள் வந்து லைக் பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. லைக்கு தான் நம்மளுக்கு முக்கியம். அப்போது நீங்கள் லைக்கும் பண்ணுறதில்ல, கமெண்ட்டும் பண்ணுறதில்ல. ஏதாச்சும் சொல்லியும் கமெண்ட் ஆச்சு பண்ணுங்கள். யாரும் அவனுக்கு பேசிட்டு இருக்கும்போது பாம்பு மிஸ்ஸானுங்க. அப்போ எத்தனை பாம்பு பெரிய பாம்பு கிளியர் பண்ணுறது. க்ளாவில் போட்டு ஏறி போகலாமா? ஏறும். க்ளாவில் உடஞ்சிட்டு அங்கே தான் இருப்பான் நடக்குது கைஸ். இந்த மேட்ச் வந்து நமக்கு கொஞ்சம் நெட் ப்ராப்ளம் இருக்கும் பாருங்கள். இங்கே தான் நின்றுப்பான், தூக்குன்னு அங்கே இருப்பான் கைஸ். க்ளால் ஓடனா இன்னும் வந்து இங்கே க்ளால் ரெடி நின்றுருக்குங்க கைஸ். ஒன்ட்டே படிக்கிறேங்கிற பேரில் சைடில் போவேன், தூக்குவேன், உதவாது. நான் கவர் எடுக்கலான்னு பார்த்தா அந்த இதுக்கு மேலே கவர் எடுக்கலாம். ஓகே, நான் அவனை அடிச்சிட்டான். ஹெல்ப் மீ அடித்தேன். அவனுக்கு எங்கேயோ இருக்கிறானுங்க. மேட்டர் க்ளோஸ். அடுத்த மேட்ச்சு நான் செத்துருவேங்க, நீங்கள் வேணால் பாருங்கள். ஐயோ நான் என்ன பண்ணுவேன். நான் அவளை போட்டு பொழக்கிறானுங்க. ஒன் டாப் வேறு. அதில் யூடியூப்பில் அடிக்கலான்னு பார்த்தா யாருமே அடிக்க கூட மாட்டேங்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம ஓ மை காட் போயிட்டு இருக்குது. ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம ஏறிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து நம்மளை அடிப்பான்னு தெரியல கைஸ். நீங்கள் வந்து யூஎஸ்பி சேலஞ்சு வேணும் சொல்லுங்கள், நம்ம சேலஞ்சு பண்ணுவோம், ட்ரை பண்ணி பார்ப்போம் கைஸ். ரேங்க் மேட்ச் சொல்லிடாதீங்க, அப்புறம் நான் ஹீரோ. அடுத்த சீசன் சொல்லுங்கள், நாங்கள் ரேங்க் மேட்ச்சில் ட்ராப் வீடியோ போட்டானுங்க. டேய் நீங்கள் பேசுறது விடுங்கடா. ஐயோ சொல்கிறானுங்களே. சரி, உங்களுக்கு இது வேணாலும் சொல்லுங்கள் கைஸ், நாங்கள் வந்து போடுவோம். சேலஞ்ச் வேணாலும் சொல்லுங்கள், நாங்கள் போடுவோம். நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன், நான் ஒருத்தன் தான் யூஸ் பண்ணுற லெவல் நான் தான் பார்த்துக்கிறேன். சரி 2 பேர் தான் இருக்கிறேன். முடியல. சரி லாக் பண்ணிட்டான்டா, அடிச்சிடுறான். 3 பேருக்கு நீங்கள் அடிச்சிட்டீங்க. ஓகே கைஸ், நீங்கள் முடிச்சிடுவானுங்க எனக்கு தெரியும். ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேன். அதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு, சேலஞ்ச் இதெல்லாம் சொன்னால் செய்வேன் கைஸ். இந்த மேட்ச் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலனா ஏன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ். நீங்கள் வந்து கரெக்டாக சொன்னால் தான் பிடிக்கும். ஓகே கைஸ், பாய்.